Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மாங்கா ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த இன்ஸ்டன்ட்டான மாங்காய் ரெசிபி ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் டு மேக் அண்ட் நீங்கள் கண்டிப்பாக அதில் அடிக்டே ஆகிடுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். காயாக இருக்கிற மாங்காய் என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். நான் இதில் கிளிமூக்கு மாங்காய் யூஸ் பண்ணிக்கிறேன். மாங்காவை வாஷ் பண்ணதும் ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிருங்க, ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு மாங்காவை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மாங்காய் ஒரு 2 ஹவருக்கு உப்பில் ஊறட்டும். உங்களுக்கு இன்கேஸ் உப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் வெந்தயத்தை லோ ஃப்ளேமில் எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கோங்க. 2 நிமிஷத்தில் கொஞ்சம் வெந்தயம் வெந்திருக்கும். அப்போது 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அந்த சூட்லேயே கடுகும் பொரிஞ்சிடும், வெந்தயமும் பொன்னிறமாயிடும். கொஞ்சம் சூடு ஆறிட்ட பிறகு மிக்சியில் பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 100-120 கிராம் இருக்கும். மிதமான சூட்டில் இருக்கும்போது ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே 2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்ச பவுடர், இது எல்லாத்தையுமே ஆல்ரெடி 2 ஹவர் உப்பில் ஊறின மாங்காயில் உடனே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடு ஆறிட்ட பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. 3 months ஆனாலும் கெடாது. டைம் ஆக ஆக எண்ணெயெல்லாம் தனியாக மேலே மிதந்துட்டு வந்துடும். இன்னைக்கை விட நாளைக்கு ஊறுகாய் இன்னுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பை பை, see you in my next video.